ஹாய் ஹலோ துபாய் தமிழ் தோழ விவர்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நீங்கள் தமிழ்ல பார்த்த மாதிரி எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் வந்து கேபின் க்ரூவாக ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பேசிக் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அவங்க பார்க்குறாங்க அவங்களோட பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் என்னென்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப பெருசாலாம் எதுவுமே கிடையாது. நான் தமிழ்ல போட்ட மாதிரி தான், நீங்கள் +2 படிச்சிருந்தாலே போதும். நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிலிட்டி தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. இதுக்காக நீங்கள் வந்து அடிஷ்னலாக கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காசுலாம் செலவு பண்ணாதீங்க தயவுசெய்து, அதெல்லாம் தேவையே கிடையாது. நான் சொல்கிறது பர்டிகுலராக இந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸுக்கு மட்டும்தான். மற்ற வேறு ஏர்லைன்ஸ்லாம் வேறு மாதிரி வச்சுருக்காங்க குவாலிஃபிகேஷன்ஸு. பட் நான் சொல்கிறது எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் மட்டும்தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா பேசிக்காக எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் கேபின் க்ரூக்கு அப்ளை பண்ணுறதுக்குள்ளே பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன, அவங்களோட பேசிக் சேலரி எவ்வளவு, ப்ளஸ் அவங்களுக்கு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் கம்பெனி எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் ப்ரொவைட் பண்ணுது, என்ன மாதிரி இன்டர்வியூஸ், எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும், எத்தனை ரவுண்ட்ஸ் இன்டர்வியூ பண்ணுறாங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எங்கே நீங்கள் அப்ளை பண்ணணுங்கிற மாதிரி உள்ள எல்லா டீட்டெயில்ஸையும் கம்ப்ளீட்டாக நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து ரெக்ரூட்மெண்ட் டீம், அதாவது எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ்க்கு கேபின் க்ரூ ரெக்ரூட்மெண்ட் டீமில் ஒரு ஆள்கிட்ட நாங்கள் வந்து கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ், ப்ளஸ் அதுவும் இல்லாமல் எமிரேட்ஸோட வெப்சைட்ஸ்லேருந்தும் வேறு ஒரு சில வெப்சைட்ஸ்லேருந்தும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸுக்குள்ள கேபின் க்ரூ டெஸ்டர்ஸை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நாங்கள் கேதர் பண்ணி தான் இந்த வீடியோ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கண்டினியூஸாக பாருங்கள், நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு இப்போது இந்த கேபின் க்ரூ எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் கேபின் க்ரூ அப்ளை பண்ணுறதுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, ரெக்குவயர்மெண்ட்ஸ் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்கிறத ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஆமாம், நான் வந்து தமிழ்நாட்டில் போட்ட மாதிரி நீங்கள் வந்து +2 மட்டும் படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் கேபின் க்ரூவுக்கு அப்ளை பண்ணலாம் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸுக்கு. அதை தவிர 21 வயசை நீங்கள் க்ராஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாண்டிங் பொசிஷனில் கையை ஹைட்டில் தூக்குனீங்கனாக்கா 212 சென்டிமீட்டரில் வந்து உங்கள் கை ரீச் ஆகணும். அந்த மாதிரி ஹைட்டில் இருக்கணும். உங்கள் கை மேலே தூக்குனாக்கா 212 சென்டிமீட்டரில் ரீச் ஆகணும். மினிமம் ஹைட்டு ரெக்கமெண்ட் கண்டிப்பாக அவங்க பார்க்குறாங்க. மினிமம் ஹைட் வந்து 160 சென்டிமீட்டர்ஸில் வந்து மினிமம் ஹைட் இருக்கணும். அதை தவிர பேசிக்காக எல்லா ஜாப்ஸ்லேயும், எல்லா ஒரு நல்ல கம்பெனிஸ்லேயும், எம்என்சி கம்பெனிஸ்லேயும் எதிர்பார்க்குற மாதிரி ஃப்ளூவன்சி இன் இங்கிலீஷ், போத் ரிட்டன் அண்ட் எழுதுறதுலேயும் நீங்கள் வந்து பேசுகிறதுலையும் நல்லா ஃப்ளூவன்சி இருக்கணும் இங்கிலீஷில். அதே போல் முக்கியமாக அவங்க பார்க்குறது வந்து நீங்கள் டேட்டோ பண்ணிக்கக்கூடாது, பாடியில் வந்து நீங்கள் டேட்டோ பண்ணிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் ஷர்ட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கனாக்கா அந்த டேட்டோஸ்லாம் வந்து தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது வெளியில். மேபி கையிலையோ இல்லை வந்து வேறு கழுத்துலலாம் சில பேர் டேட்டோ போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாக்கா அவங்க உங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க, ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. டேட்டோ உடம்புல இருக்கக்கூடாது. ரெண்டாவது, உங்க சாதாரணமாக பார்க்குற குவாலிஃபிகேஷன், நார்மல் குவாலிஃபிகேஷன், நீங்கள் வந்து ஈஸியாக எல்லா பீப்புள்ஸையும் நீங்கள் அடாப்ட் ஆகணும், எல்லா சுச்சுவேஷன்லேயும் நீ வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறங்கிற மாதிரி பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. அதே போல் வந்து கண்ணாடி, சில பேர் கேட்டிருந்தாங்க, கண்ணாடி வந்து போட்டிருந்தாலோ இல்லை லென்ஸ் வச்சுருந்தாலோ எடுத்துக்குவாங்களான்னு சொல்லிட்டு. தாராளமாக எடுத்துக்குவாங்க, அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அவங்களோட குவாலிஃபிகேஷன்லேயே அவங்க சொல்லிட்டாங்க கண்ணாடி போட்டிருந்தாலும் எடுத்துக்குவோன்னு சொல்லிட்டு. இந்த கேபின் க்ரூ ஜாபுக்கு வந்து போத் ஃபீமேலும் அப்ளை பண்ணலாம், மேலும் அப்ளை பண்ணலாம். ஃபிசிக்கலி ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும், ரொம்ப ஃபேட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப லீனாகவும் இருக்கக்கூடாது, ஃபிசிக்கலி நல்லா ஃபிட்டாக இருக்கணும். அதே போல் நீங்கள் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸு கேபின் க்ரூக்கு இருந்தால் தான் எடுப்பாங்களாங்கிற மாதிரி ரொம்ப பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலே போதும், +2 முடிச்சுட்டு நான் மேலே சொன்ன எல்லா குவாலிஃபிகேஷன் இருந்தாலே போதும், அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. பட் ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ஆடட் அட்வான்டேஜ். ஏன்னா நீங்கள் கேபின் க்ரூவாக தான் இருந்திருக்கணும்னு கூட கிடையாது. சாதாரணமாக வந்து கஸ்டமர் சப்போர்ட்லேயோ இல்லை வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ் எக்ஸிக்யூட்டிவோ இந்த மாதிரி இருந்தால் கூட வந்து அவங்க வந்து அடிஷ்னலாக வந்து உங்களை அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதே போல் நீங்கள் அடிஷ்னலாக எந்த ஒரு கோர்சஸுமே நீங்கள் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எல்லா கம்ப்ளீட் எண்ட் டு எண்ட் ட்ரைனிங் எல்லாமே வந்து எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆஃப்டர் உங்களை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேரேஜ் ஆனவங்க கூட இதுக்கு எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணலாம். ஆனால் ஏஜ் வந்து 31 அல்லது 32 வயசுக்குள்ளே இருக்கணும். அவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம், கேபின் க்ரூவுக்கு. அதே போல் எனி நேஷ்னாலிட்டிஸ் அப்ளை பண்ணலாம். நேஷ்னாலிட்டி வந்து நோ பார், எனி நேஷ்னாலிட்டிஸ் அப்ளை பண்ணலாம். இது தாங்க இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன்ஸ். நம்ம வந்து பிஇ படிக்கணும், எம்பிஏ பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஓகே, இப்போது சேலரியை பொறுத்த வரைக்கும் இவங்க சேலரி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கனாக்கா கேபின் க்ரூக்கு எமிரேட்ஸில் பேசிக் சேலரி ப்ளஸ் ஃப்ளையிங் பே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. அதாவது பேசிக் சேலரின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே
ஏஇடியில் பார்த்தீங்கன்னாக்கா 4260 திர்ஹம் பேசிக் சேலரி கொடுக்குறாங்க. அதாவது யூஎஸ்டியில் வந்து 1160 யூஎஸ்டி. நீங்கள் நம்ம நாட்டு கரன்சி கன்வெர்ட் பண்ணி பார்த்துங்க. அப்புறம் ஃப்ளையிங் பே அப்படிங்கிறது வந்து 62.25 62 திரகம் .25 வந்து பர் ஹவருக்கு வந்து அவங்க ஃப்ளையிங் பேயாக கொடுக்குறாங்க. அது யூஎஸ்டியில் பார்த்தீங்கன்னாக்கா 16.67 யூஎஸ்டி வருது பர் ஹவருக்கு. ஸோ டோட்டலாக ஒரு ஒரு கேபின் குரூவுக்கு ஒரு மாதத்துக்கு 80லேருந்து 90 மணி நேரம் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஃப்ளை பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்குமா. ஸோ அப்படி பார்க்க போனாக்கா அப்ராக்ஸ் $1500 வரைக்கும் மந்த்லி ஃப்ளையிங் ஹவர்ஸே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஃப்ளையிங் ஹவர்ஸ் காஸ்ட்டே வந்து இப்போ அவங்களுக்கு கிடைக்கும். அதை தவிர மொத்தமாக கால்குலேட் பண்ணி பார்ப்போம். $1160 பேசிக் சேலரி, $1160 பேசிக் சேலரி ப்ளஸ் 1500 ஃப்ளையிங் ஹவர்ஸு. அப்படி பார்க்க போனாக்கா இங்கே மொத்தமாக யூஏ கரன்சியில் நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னாக்கா 9000லேருந்து 10,000 திரம்ஸ் வரையும் அவங்களுக்கு சேலரி மட்டுமே கிடைக்கும். அதை தவிர அலவன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க ஃப்ளை பண்ணி போகிறாங்கனாக்கா அந்த இடத்துல போய் அந்த கண்ட்ரியில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க 24 ஹவர்ஸ் இருக்கிறாங்கனாக்கா அதுக்கும் ஏர்லைன்ஸில் வந்து பே பண்ணுறாங்க அவங்களுக்கு. அந்த அலவன்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா $40லேருந்து $130 வரையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது அந்த கண்ட்ரியோட லோக்கல் கரன்சிலேயே வந்து இந்த கேபின் க்ரூ லேண்ட் ஆகிட்டு அவங்க ஹோட்டலுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் கொடுக்குறதாகவும் சொல்கிறாங்க. அது எப்படின்னாக்கா பேஸ்ட் ஆன் த கண்ட்ரி பேஸ்டு இருக்குது. இப்போ யூஎஸ் போனாக்கா கொஞ்சம் கூட தேவைப்படும், வேறு கண்ட்ரிஸ்க்கு போனாக்கா கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் த கண்ட்ரி வந்து அங்கே அலவன்ஸ் கொடுக்குறாங்க. இது தாங்க சேலரி பேக்கேஜ். பேசிக் சேலரி ப்ளஸ் ஃப்ளையிங் ஹவர்ஸ் மொத்தமாக வந்து யூஎஸில் ஏடியில் பார்த்தீங்கன்னாக்கா 10,000 திரம்ஸ் வருது. அதை தவிர ஸ்டேயிங் காஸ்ட்டு கொடுக்குறாங்க, அலவன்ஸ் கொடுக்குறாங்க. $40லேருந்து $130 வரையும் கொடுக்குறாங்க. இது சேலரி. அதை தவிர அதர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அக்காமடேஷன்ஸ் அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அக்காமடேஷன் அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் 3 BHK அப்பார்ட்மெண்ட் வந்து கேபின் குரூஸ் கொடுக்குறாங்க. அந்த 3 BHK அப்பார்ட்மெண்ட் வந்து 3 கலீக்ஸ் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கணும். கேபின் குரூப் 3 பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, ஒரே ஜெண்டரில் உள்ளவங்க. இந்த அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் ஓவர் துபாய் 50 லொக்கேஷன்ஸில் வந்து எமிரேட்ஸ் ஃப்ளைட் கேபின் குரூப்புக்குனே ஸ்டாஃப்க்குனே உள்ள அக்காமடேஷன்ஸ் இருக்குங்க. பட் காமனாக வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறது அப்பார்ட்மெண்ட்டில் ஹாலையும் கிச்சனையும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி தான் ஆகணும். அதே போல் உங்களோட பேரண்ட்ஸ் வந்து இயர்லி ட்வைஸ் வந்து உங்கள் கூட ஸ்டே பண்ணிக்கிறதுக்கு பெர்மிஷன் இருக்குது. ஒரு ட்ரிப்புக்கு 30 டேஸ் வந்து அவங்க கூட ஸ்டே பண்ணிக்கலாம். அதே போல் 6 மாதம் உங்களுக்கு ப்ரொபோஷன் பீரியட் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கனாக்கா அக்காமடேஷன் லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணலாமா சேஞ்ச் பண்ண சொல்லிவிட்டு. அதே போல் நார்மலாக வந்து ஃபர்னிஷ்ட் அக்காமடேஷன் தான் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து டெலிஃபோன் பில்லு, இன்டர்நெட் பில்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம தான் பே பண்ணணும். இதுதான் அக்காமடேஷனோட பெனிஃபிட்ஸு. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். ஆன் டியூட்டி ஹவர்ஸு ஏர்போர்ட்லேருந்து உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அப்பார்ட்மெண்ட் போகிறதும், அப்பார்ட்மெண்ட்லேயே பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு வருது, இந்த மாதிரியான சர்வீசஸ் கம்ப்ளீட்டாக ஆன் டியூட்டி ஹவர்ஸில் உங்களுக்கு ஃப்ரீ. அதே போல் லாண்ட்ரி கம்ப்ளீட்டாக ஃப்ரீ, ட்ரை கிளீன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ, யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அதர் பெனிஃபிட்ஸில் வந்துடும். இதே மாதிரி லீவு பார்த்தீங்கன்னாக்கா யூஏயில் உள்ள நார்ம்ஸ் படி எல்லாருக்கும் தெரியும், இயர்லி ஒன்ஸ் ஒரு மாதம் லீவ் இருக்கும். அதே போல் தான் இதுக்கும் வருஷத்துக்கு ஒருத்தருக்க 30 டேஸ் லீவு ப்ளஸ் எக்கனாமிக் கிளாஸ் ஏர் டிக்கெட்டோட. அதை தவிர நீங்கள் வேறு இடத்துக்கு நீங்கள் ஃப்ளை பண்ணுறீங்க, ஃபேமிலியோட போகிறீங்க, இல்லை பர்சனல் ட்ரிப் போகிறப்போ வந்து உங்களுக்கு குறைச்ச காசில் உங்களுக்கு எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். அது as per the அக்ரிமெண்ட். அது மேலே சொன்ன பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு வேணும்னாக்கா ஃபஸ்ட்டு வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கணும், நம்ம அப்ளை பண்ணணும். ஓகே, அது எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது www.emiratesgroupcareers.comனு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் டேன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓப்பன் டே கான்செப்டில் தான் இவங்க வந்து ஹையரிங் பண்ணுறாங்க கேபின் க்ரூவுக்கு. அதாவது இந்த எமிரேட்ஸ் ரெக்ரூட்மெண்ட் டீம் வந்து பார்த்தாக்கா ஆல் ஓவர் த குளோப் வந்து இவங்க போயிட்டு ஹையர் பண்ணிட்டு வராங்க இந்த கேபின் க்ரூவுக்கு. அதாவது ஓப்பன் டே கான்செப்ட்டுங்கிறது சாதாரணமாக வாக்கின் இன்டர்வியூ மாதிரி தான் இது. இது 2 டைப்பாக சொல்கிறாங்க ஓப்பன் டேங்கிறது. ஒன்று சாதாரணமாக வாக்கின் மாதிரி உங்களை வந்து ஏதாவது ஒரு ஹோட்டலில் வர சொல்லி உங்களை இன்டர்வியூ பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து இவங்க இன்விடேஷன் அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அவங்களுக்கு எல்லாம் ஓகே இருந்துச்சுனாக்கா இன்விடேஷன் அனுப்புவாங்க உங்களுக்கு அந்த பர்டிகுலர் கண்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வாங்க இன்டர்வியூக்குன்னு சொல்லிட்டு. இதில் 2 டைப்பாக வந்து அவங்க ஓப்பன் டே கான்செப்ட் நடத்துகிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஓப்பன் டே கான்செப்ட் அப்படின்னா என்னன்னாக்கா நார்மலாக ஒரு வாக்கிங் இன்டர்வியூ எப்படி நடக்குமோ அதே ப்ரொசீஜரில் தான் இந்த ஓப்பன் டே கான்செப்ட் நடக்கும். நீங்கள் அந்த ஓப்பன் டே கான்செப்ட் எங்கே நடக்குது, எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட் நான் சொன்னல www.emiratesgroupcareers.com அதில் போய் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ரி வீக்ஸ் வந்து அவங்க அப்டேட் பண்ணுவாங்க. எந்த கண்ட்ரியில் ஓப்பன் டே நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதில் நம்ம கண்ட்ரியும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ நீங்கள் வீக்லி ஒன்ஸ் நீங்கள் அதை வந்து நீங்கள் அப்டேட் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம கண்ட்ரீஸில் வந்துச்சுனாக்கா நீங்களும் போய் அட்டன் பண்ணலாம். ஈவன் இந்த கண்ட்ரி வேறு சப்போஸ்
மலேசியாவில் நடக்குது இல்லை சிங்கப்பூரில் நடக்குதுன்னா கூட யூ கேன் கோ அண்ட் அட்டன் த இன்டர்வியூ. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அவங்க வந்து ஹையர் பண்ணிக்குவாங்க. நீங்கள் அதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அங்கே போய் அட்டன் பண்ணாலும். அந்த மாதிரி அட்டன் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு செஷன் வந்து என்ன சொல்கிறாங்க ஓப்பன் டேயில் பார்த்தாக்கா, ஃபஸ்ட்டு சிவி ட்ராப் ஆஃப்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த சிவி ட்ராப் ஆஃப் அப்போ நீங்கள் வந்து உங்களோட சிவி ப்ளஸ்ஸு உங்களோட ஃபோட்டோ உள்ள சிவியை நீங்கள் கொடுக்கணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் சைஸ் ஃபோட்டோ உங்களோடதையும் சேர்த்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும். அந்த ஓப்பன் டே கான்செப்டில் ஃபஸ்ட்டு ப்ராசஸே தான் சிவி ட்ராப் ஆஃப்னு சொல்கிறாங்க. அந்த சிவி ட்ராப் ஆஃப்ங்கிற டைமில் வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட் டீம் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் உங்களை கேட்பாங்க. உங்கள் ரிட்டர்ன் வந்தப்போ நீங்கள் சிவி கொடுக்குறப்போ உங்கள்கிட்ட மேபி 1 or 2 மினிட்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க, ரொம்ப டஃப்பாலாம் கேட்க மாட்டாங்க. ஹாய் ஹலோ ஹவர் யூ, என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன், என்ன ப்ரீவியஸ் ஜாப் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை எதுக்கு இது ஜாபுக்கு வரீங்க, இந்த மாதிரி சும்மா நார்மலான பேசிக்கான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் சிவி ட்ராப் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்துட வேண்டியதான். உங்களுக்கு அன்னைக்குள்ள ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 7 to 8க்குள்ளே வந்து அந்த செலக்டட் கேண்டிடேட்ஸுக்கு வந்து அவங்க ஃபில்டர் அவுட் பண்ணிட்டு கால் பண்ணுவாங்க நெக்ஸ்ட் ரவுண்ட் இன்டர்வியூக்கு வர சொல்லிவிட்டு. அப்போது உங்களுக்கு அன்றைக்கி சேம் டே உங்களுக்கு கால் வரலனாக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிட்டீங்கன்ட்டு. ஓகே. உங்களுக்கு கால் வந்துருச்சு, நான் செகண்ட் ரவுண்டுக்கு வர சொல்லி உங்களுக்கு கால் வந்துருச்சுனாக்கா செகண்ட் டே இன்டர்வியூக்கு அவங்க சொன்ன டயத்தில் நீங்கள் போய் ரீச் ஆகணும் அந்த பர்டிகுலர் டெஸ்டினேஷனில். அங்கே உங்களோட போர்ட்லேயே உங்களோட பேர் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னாக்கா, எல்லா கேண்டிடேட்ஸும் செலக்ட் பண்ண கேண்டிடேட் எல்லாருக்குமே வந்து ஒரு நேம் ப்ளஸ்ஸு ஒரு நம்பர், அந்த யூனிக்கான நம்பர் ஒன்று போட்ட ஒரு பேஜ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த பேஜை வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேலே ஒட்டிக்கிற மாதிரி இருக்குமா. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் உங்களை ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபுல்லாக எமிரேட்ஸ் கம்பெனியை பற்றி ஓவராலாக எல்லாம் எண்ட் டு எண்ட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க. எமிரேட்ஸோட ப்ரொஃபைலு, அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ளைட்ஸ் எப்படி என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கங்கிறத கம்ப்ளீட்டாக அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரொடக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் வந்து குரூப் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இந்த செகண்ட் டேவோட செகண்ட் ப்ராசஸ்ஸு. குரூப் எக்ஸசைஸுங்கிறது தான் உங்களுக்கு இன்டர்வியூ, ஆக்சுவல் இன்டர்வியூ அதுதான். அந்த குரூப் எக்ஸசைஸ் வந்து 3 டைப்பாக நடக்கும். அந்த எக்ஸசைஸு ஃபஸ்ட்டு குரூப் பிரிக்கிறப்போ ஒரு குரூப்புக்கு 25 மெம்பர்ஸ் இருப்பாங்களாம். அந்த 25 மெம்பர்ஸும் வந்து ஒரு ரவுண்ட் டேபிளில் உட்கார வச்சு வந்து டிஸ்கஷனுக்காக உட்கார வச்சுருப்பாங்களாம். அந்த 25 மெம்பர்ஸ் கூட ஒரு ரெக்ரூட்டரும் இருப்பார். அந்த ரெக்ரூட்டர் வந்து உங்களை வாட்ச் பண்ணுவார். உங்களோட இன்ட்ராக்ஷன்ஸு, உங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்க கூட எப்படி நீங்கள் இன்ட்ராக்ட் ஆகுறீங்க அதெல்லாம் வந்து நோட் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த ஃபஸ்ட்டு எக்ஸசைஸில் நான் சொன்னல 3 எக்ஸசைஸ் இருக்குன்னு, இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். இந்த ஃபஸ்ட்டு எக்ஸசைஸில் உள்ள என்ன டாஸ்க்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு அடுத்தாப்பில் உட்கார வச்சுருக்காங்களா அவர்கிட்ட நீங்கள் இன்ட்ராக்ட் ஆகணும். அவங்க கூட பேசி அவங்க வந்து எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, அது மாதிரி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நீங்கள் கேதர் பண்ணணும். அவங்கள்ட்ட உங்களோட இன்ஃபர்மேஷனையும் அவங்கள்ட்ட சொல்லணும். இந்த ப்ராசஸ்க்கு 10 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. அந்த 10 நிமிஷத்தில் தான் வந்து அந்த ரெக்ரூட்டர் உங்களோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் நோட் பண்ணியிருப்பாரு. அந்த 10 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொரு ஆளையும் எந்திரிச்சு உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட நீங்கள் பேசுனீங்களா, என்ன இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணீங்களா அவங்கள பற்றி சொல்லுவாங்க. அப்போது சொல்லணும், இவர் இங்கேருந்து வந்திருக்கிறாரு, இது மாதிரி படிச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி அவர்கிட்ட குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, இது நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லணும். அதே போல் அவரும் உங்களை பற்றி பேசுவார். அது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு நிமிஷம் தான் டைம், 1 மினிட் தான் டைம் கொடுப்பாங்க. இதுதான் இந்த எக்ஸசைஸ் 1ல் வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் இதுதான். அடுத்து செகண்ட் எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. அது எப்படிங்கிறத சொல்கிறேன். செகண்ட் ரவுண்ட் எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எகைன் இது இந்த மாதிரி குரூப் தான். முன்னாடி 25 பேர் உட்கார வச்சாங்களா, இப்போது இந்த எக்ஸசைஸில் இந்த டாஸ்கில் வந்து ஒரு குரூப்புக்கு 4 பேர் உட்கார வைப்பாங்க ரவுண்ட் டேபிளில். அதே போல் 4 பேராக பிரித்து உட்கார வைப்பாங்க. அந்த ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கார்டில் வந்து ஒவ்வொரு ப்ரொஃபஷனோட நேம் எழுதியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் டிரைவர், குக்கு, அப்புறம் ஃபார்மர், இந்த மாதிரி வந்து அந்தந்த ப்ரொஃபஷனோட நேம் எழுதியிருக்கும். அந்த நேமை வச்சுக்கிட்டு உங்களோட 4 பேர் உள்ள குரூப்பில் உங்களோட குரூப்பில் வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும். ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். இதையும் அந்த ஒரு ரெக்ரூட்டர் இருந்து உங்களை நோட் பண்ணிகிட்டே இருப்பாரு, நீங்கள் எப்படி இன்ட்ராக்ட் ஆகுறீங்க, எப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு 10 மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க. 10 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட குரூப்லேருந்து அதே போல் எல்லா குரூப்புமே அந்த பிரித்து வச்சுருக்காங்களா 4 பேராக, அது மாதிரி எல்லா குரூப்புக்குமே வந்து ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதுலேயும் இதே போல் ஒரு ப்ரொஃபஷனோட நேம் எழுதியிருக்கும். ஸோ 10 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டு உங்கள் குரூப்லேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு என்ன பண்ணணும், 2 இல்லை 3 சென்டென்ஸில் வந்து இந்த ப்ரொஃபஷனை பற்றி குழு கொடுக்கணும், பேசணும் அதை பற்றி.
அந்த ஆப்போசிட்டில் உள்ள குரூப்பில் உள்ளவங்க என்ன பண்ணணும், யாராச்சும் ஒருத்தர் எந்திரிச்சு இதுக்கு என்ன ப்ரொஃபஷன் சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த பேரை சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் டிரைவர்னாக்கா இயர்லியாக எழுந்திருப்பார், லாங் டைம் உட்காந்தே இருப்பார், இவருக்கு ரொம்ப க்ளோஸ் பெட்ரோல் பம்பு இதெல்லாம் க்ளோஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சின்ன சின்ன சென்டென்ஸை கொடுத்ததுக்கப்புறம் மற்ற குரூப்பில் உள்ளவங்க எந்திரிச்சு அது என்ன ப்ரொஃபஷன் கண்டுபிடிச்சி அதை சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் இன்ட்ராக்ஷனில். ஸோ இதுதான் வந்து செகண்ட் எக்ஸசைஸு. தேர்ட் எக்ஸசைஸ் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். தேர்ட் ரவுண்ட் எக்ஸசைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட்டு வந்து 4 பேர் உட்கார வச்சாங்களா ஒரு ரவுண்ட் டேபிளில். இந்த தடவை வந்து 20லேருந்து 25 பேர் உட்கார வைப்பாங்க ரவுண்ட் டேபிளில். அதை ரெக்ரூட்டர் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பார், உங்களோட ஆக்ஷன்ஸ் இன்ட்ராக்ஷன்ஸ் அதையும். இந்த எக்ஸசைஸ்லேயும் இதில் என்னென்னா முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு உள்ள எக்ஸசைஸில் வந்து ஒரு கார்டு கொடுத்தாங்களா ஒரு குரூப்புக்கு. இந்த டயத்தில் இந்த குரூப் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னாக்கா 2 கார்டு கொடுப்பாங்க. அந்த 2 கார்டில் ஒரு கார்டில் வந்து அந்த ப்ரொஃபஷனோட நேம் எழுதியிருக்கும். இன்னொரு கார்டில் வந்து ஒரு ஆப்ஜெக்டோட நேம் எழுதியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கார்டில் வந்து பெயிண்டர்னு எழுதியிருக்கும். அந்த இன்னொரு ஆப்ஜெக்டோட கார்டில் பார்த்தீங்கன்னாக்கா டூத் ப்ரஷ்னு எழுதியிருக்கும். இல்லை வேறு ஏதாச்சும் லைக் ப்ரஷ்ஷோ ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று எழுதியிருக்கும். நீங்கள் வந்து ரெண்டத்தையும் மெர்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு சென்டென்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இதுக்கு வந்து 10 மினிட்ஸ் டைம் இருக்கும். உங்களோட குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 10 மினிட்ஸ் டைம்குள்ளே நீங்கள் குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து 2லேருந்து 3 சென்டென்ஸ் நீங்கள் வந்து பேசணும். அப்போ அந்த 10 மினிட்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் டக்குன்னு குரூப் ரெக்ரூட்டர் ஸ்டாப் பண்ணுவார், யாராச்சும் ஒருத்தரை எழுப்பிட்டு பேச சொல்லுவார். அப்போ பேசுகிறப்போ அந்த ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு அதை பற்றி பேசுறதுக்கு டைம் இருக்கும். நீங்கள் அதை சொல்லணும், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ஆப்ஜெக்டையும் ப்ரொஃபஷனையும் கனெக்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசணும். இதோட இந்த குரூப் டிஸ்கஷன் செகண்ட் இந்த எக்ஸசைஸில் வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறமும் இன்னொரு ரவுண்டும் குரூப் டிஸ்கஷன் இருக்குது. பட் இது 3 இது சொன்னேன் இல்லையா, அதில் இது முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எலிமினேஷன் இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த எலிமினேஷன் வந்து ஓகே, நான் கண்டினியூஸாக வரேன். இப்போ இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களை வெளியில் அனுப்பிடுவாங்க, வெயிட் பண்ண சொல்லுவாங்க. இந்த ரெக்ரூட்டர்ஸ்லாம் உட்காந்து நீங்கள் பண்ண ஆக்ஷன்ஸ் இன்ட்ராக்ஷன்ஸ் நீங்கள் சொன்ன பதில் உங்களோட ஃப்ளூவன்சி அதெல்லாம் வந்து வச்சு ஃபில்டர் பண்ணி ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க தான் அடுத்த டெஸ்ட்டு போவாங்க. அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைனாக்கா உங்களுக்கு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, நீங்கள் வெளில போயிடலாம். செலக்ட் பண்ண கேண்டிடேட்ஸை வந்து அதுக்கும் அடுத்த ப்ராசஸுக்கு கொண்டுட்டு போவாங்க. அந்த அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் டெஸ்ட் மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஹைட்டு, உங்களோட ஆம் ஹைட் பார்த்தீங்கன்னாக்கா 2 சென்டிமீட்டர்ஸ் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஐ டெஸ்ட் செக் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் டெஸ்ட் செக் பண்ணுவாங்க, மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டேட்டை தான் பர்டிகுலராக வந்து நான் டேட்டோ சொன்னேன் இல்லையா, டேட்டோ வந்து இந்த செஷனில் தான் அவங்க டெஸ்ட் பண்ணுறது. எந்த இடத்துல டேட்டோ இருக்கும் நீங்கள் சொல்லிடணும், இந்த இடத்துல எனக்கு டேட்டோ இருக்குன்னு. அவங்க பார்த்துட்டு சப்போஸ் இந்த டேட்டோஸாக இருந்துச்சுன்னா அதுலேயும் அந்த ரவுண்ட்லேயும் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எகெயின் இன்னொரு குரூப் டிஸ்கஷன் இருக்கும். இது கொஞ்சம் ஃபன்னியாக ஒரு குரூப் டிஸ்கஷனு. நாட் லைக் குரூப் டிஸ்கஷன். இது ஒரு ஆக்டிங் கைண்ட் ஆஃப் திங். இது வந்து ஒரு 4 பேர் இருப்பாங்க ஒரு குரூப்பில். இதுதான் ஃபைனல். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் ஃபைனல் டிஸ்கஷன்ஸ் எதுவுமே இருக்காது. இதுதான் ஃபைனலாக இந்த மாதிரி குரூப்பாக உட்காந்து ஃபிசிக்கலாக உங்களை டெஸ்ட் பண்ணுறதோ அல்லது வந்து குரூப் இன்ட்ராக்ஷன்ஸ் இந்த மாதிரி பார்க்குறது, டேரெக்டாக உட்காந்து இன்டர்வியூ பண்ணுறது, இதுதான் ஃபைனல் ரவுண்டு. ஓகே, இதில் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த குரூப்பில் வந்து மொத்தம் 4 பேர் அவங்கள உட்கார வச்சுருப்பாங்க. இந்த குரூப் டெஸ்ட்டில் எக்ஸசைஸில் 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேரில் வந்து ஒரு ஆள் ஹோட்டல் மேனேஜராக இருப்பார், மற்ற 3 பேரும் வந்து கெஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த கெஸ்ட்டு சம்திங் லைக் எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய பொலிட்டிஷியனாகவோ இல்லை ஒரு அம்மா ஒரு குழந்தைய வந்திருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து பெரிய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க. பட் உங்கள்கிட்ட வந்து ஹோட்டல் மேனேஜராக இருக்கீங்க, அந்த 3 பேரும் அந்த மாதிரி கெஸ்ட்டாக ஆக்ட் பண்ணணும். அந்த ஹோட்டல் மேனேஜர்கிட்ட வந்து இருக்கிறதே வந்து மொத்தம் 2 ரூமு தான் அவைலபிலிட்டிஸ் இருக்குது. அந்த 2 ரூமே வந்து எப்படி நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் இந்த டெஸ்ட்டோட நோக்கம். அதுதான் வந்து அந்த ரெக்ரூட்டர் வாட்ச் பண்ணிகிட்ருப்பாரு. ஸோ ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். சில பேர் அந்த 3 பேரில் ஒருத்தர் வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருப்பாரு, அந்த ரொம்ப கோவமாக பேசுவார். அதுக்கு நீங்கள் எப்படி ரிப்ளை பண்ணுறீங்க, யாரை நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி அந்த ரூம் கொடுக்குறீங்கிறத மாதிரி இல்லை, ஒரு எக்ஸசைஸ். இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இது தாங்க ஃபைனலாக நீங்கள் டைரக்ட் இன்ட்ராக்ஷன் ரெக்ரூட்டர்ஸாக இருக்க போது. இது முடிஞ்சதுக்கப்புறம் 300 எலிமினேஷன்ஸ் இருக்கும். இதை எலிமினேட் பண்ணிவிட்டு இதில் ஃபைனலாக ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்ப அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஆன்லைனில் அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் இருக்கும். இந்த மாதிரி டேரெக்டாக இருக்காது. ஸோ ஆன்லைனில் என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக ஆன்லைன் இன்டர்வியூ வந்து நடக்கும். ஸோ இந்த குரூப் டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் இந்த எக்ஸசைஸ்லாம் முடிஞ்சப்போயே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களை ஃபில்டர் பண்ணி எலிமினேஷன் பண்ணிடுவாங்க. இந்த ஃபைனலாக இந்த ஹோட்டல் ரிலேட்டட் திங்ஸ் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நடக்கிற இன்டர்வியூஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஃபைனல் லிஸ்ட் வந்து உங்களுக்கு மெயில் வரும்.
நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க ஆகலைன்னு சொல்லிட்டு அந்த மெயிலில் நீங்கள் செலக்ட் ஆகிருந்தீங்கனாக்கா அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு டைமும் கொடுத்துருப்பாங்க. இந்த டயத்தில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் ஆன்லைனில். ஆன்லைன் இன்டர்வியூவில் என்னென்ன நடக்கும்னாக்கா நார்மல் ரொம்ப ஈஸி தான். ஆன்லைன் இதில் வந்து இங்கிலீஷ் டெஸ்ட்டு, அதே போல் சைக்கோமேட்ரிக்ஸ் டெஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது நடக்கும். இங்கிலீஷ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக ஆப்ஜெக்டிவ் டைப்ஸில் தான் இருக்கும். வொக்காபுலரிஸ், கிராமரு, ஆப்ஜெக்ட்ஸ் இந்த மாதிரியே சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். அப்புறம் இதே மாதிரி தான் சைக்கோமேட்ரிக்ஸ் டெஸ்ட்டும் இருக்கும். சைக்கோமேட்ரிக்ஸ் டெஸ்ட் வந்து இதே போல் ஆப்ஜெக்ட் டைப்பில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். இதை வந்து டேரெக்டாக அவங்க வீடியோவில் பார்க்குறாங்க இல்லையா, நீங்கள் எதுவும் போய் சொன்னால் கூட அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த டெஸ்ட்லாம் வந்து மொத்தம் 25 நிமிஷம் தான் நடக்கும். ஓகேவா? இந்த டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு ஒரு எலிமினேஷன்ஸ் நடக்கும். அந்த எலிமினேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபைனல் ரவுண்ட் இன்டர்வியூ. அதுக்கும் உங்களுக்கு ஃபைனல் ரவுண்ட் இன்டர்வியூ வந்து ஒரு மெயில் வரும். இந்த ஃபைனல் ரவுண்ட் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஆன்லைனில் தான் நடக்கும். இது எதை பற்றின என்ன மாதிரி கொஸ்டின்ஸ், இது எதை பற்றின இருக்குனாக்கா, நீங்கள் கொடுத்தீங்களே சிவி, ஃபஸ்ட்டு சிவி ட்ராப் ஆஃபில், அந்த சிவி ட்ராப் ஆஃப் டைமில் கொடுத்த சிவியை வச்சு அவங்க ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அதை பற்றி கேட்பாங்க. இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் டேரெக்டாக ஆன்லைனில் வீடியோ சாட்டில் கேட்பாங்க. அதில் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்கனாக்கா ரிசல்ட்ஸ் வந்து அதுதான் ஃபைனல். அதுக்கப்புறம் இன்டர்வியூஸ்லாம் ஒன்றும் கிடையாது, அதுதான் ஃபைனல். அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயே வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க ஆகலை அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு மெயில் பண்ணிடுவாங்க. இது நடக்கிறது வந்து வித்தின் ஃபியூ வீக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் கிடச்சிரும். இது தாங்க நான் சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் மேலே உள்ள இப்போ சொன்னல, இது எல்லாமே தான் வந்து எமிரேட்ஸ் கேபின் குரூக்குள்ள ரெக்யூர்மெண்ட்ஸு, குவாலிஃபிகேஷன்ஸு, இன்டர்வியூ நடக்கிற மெத்தட்ஸ் இது தான். ஸோ இதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இது அக்யூரேட்டான கரெக்டான இன்ஃபர்மேஷன்ஸு. ஸோ இதோட வீடியோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட், ஜாபு இல்லைனாக்கா வந்து துபாய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் அது ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.